ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தமிழ்நாடு அட்வைஸ் கற்றுக்கொள்வோம் கற்றுக் கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஒரு அப்ளிகேஷன் பார்க்க போகிறோன்னா, இதோ இந்த அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கு. தேவைப்படக்கூடிய யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதாவது இந்த அப்ளிகேஷன் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு டிப்ஸு. அதாவது என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்டு மொபைலில் நீங்கள் வாங்கி பார்ப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து மொபைலில் ஒரு ஆப் லாக்கோ இல்லை கேலரியில் ஒரு லாக்கோ ஏதாவது போட்டு வச்சுருப்பாங்க. அது எந்த ஒரு அப்ளிகேஷனும் இல்லாமல் அதை வந்து நம்ம எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது ஒரு எந்த ஒரு அப்ளிகேஷனும் தேவையில்லை. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு மொபைலை வாங்கி அவங்க சீக்கிரட்டாக என்ன வீடியோ என்ன ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. ஃபோனை கொடுத்தாலும் ஏதோ லாக் போட்டிருப்பாங்க, இல்லை பாஸ்வேர்டு பேட்டர்னு ஏதாவது போட்டிருப்பாங்க. அதை கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாமல் நம்ம எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். எதுவும் இல்லை, நீங்கள் மொபைல் வாங்கினீங்கன்னா குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் ஃபைல் FILE ஃபைல் கோலன்னு இந்த 2 டாட் மாதிரி போட்டு ஸ்லாஷ் பட்டனை 3 டைம் டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிவிட்டு SD கார்டு STCARD கார்டு போட்டு மறுபடியும் ஸ்லாஷ் பட்டன் அமுத்திட்டு இது ஓகே கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டோட மொபைலில் மெமரி கார்டு எல்லாமே டோட்டலாக இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இப்போ அதில் என்னென்ன அவர் என்ன தான் ஃபோல்ட்ரு போட்டு பாஸ்வேர்டு பேட்டர்ன் போட்டு லாக் பண்ணி வச்சுருந்தாலும் அதில் இருக்கிற எல்லா வீடியோஸு ஃபோட்டோஸு எல்லாமே இதில் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், இதில் என்னென்ன அதாவது டேட் வேறையாக உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். எல்லாமே ஸ்டோரேஜில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இதில் ஈஸியாக பார்த்துக்கலாம். அவங்க நமக்கு வந்து பாஸ்வேர்டு சொல்லணும் அப்படிங்கிறதில்ல. இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க வந்த அப்ளிகேஷன் இதுதான். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய மொபைலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டோரேஜ் 64 GB கொடுக்குறாங்க, சிலது வந்து 34 GB கொடுக்குறாங்க. ஆனால் மேக்ஸிமம் மெமரி கார்டு போடுற மாதிரி யாரும் கொடுக்குறதில்ல. இதில் வந்து நமக்கு ஃப்ரீயாக 1000 GB அதாவது 1 TB அளவுக்கு நமக்கு ஃப்ரீ ஸ்டோரேஜ் வந்து கொடுக்குது. இப்போ நீங்கள் கூகுள் டிரைவ் யூஸ் பண்ணியிருப்பீங்க, இந்த பாக்ஸு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோரேஜ் க்ளவுட் ஸ்டோரேஜ் மாதிரி யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 GB 15 GB அந்த ரேஞ்சில் தான் வரும். ஆனால் இந்த அப்ளிகேஷனில் வந்துட்டு ஒரு 1000 GB அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரீ ஃபேஸு. இப்போ நம்ம ஏதாவது முக்கியமான டாக்குமெண்ட்டோ இல்லை ஃபோட்டோ வீடியோ எல்லாமே வந்து இதில் நம்ம அப்லோட் பண்ணி தேவைப்படும் போது நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஏதாவது டவுன்லோட் பண்ணிக்கலாம் இதிலிருந்து. இது இந்த அப்ளிகேஷன் ஒரு நல்ல ஒரு அதாவது கம்மியான ஸ்டோரேஜ் உள்ள ஃபோன் யூஸ் பண்ணுவாங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா இந்த நம்ம கையில் மொபைலே இல்லாதப்போ கூட நம்ம ஃப்ரெண்டு மொபைலை வாங்கி இதோட URL வெப்சைட்டில் போயிட்டு ஏதோ ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி நம்ம இதை அடித்தோம்னா அதிலிருந்து கூட நமக்கு தேவையான டீட்டெயிலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்ல அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறேன். அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நார்மலாக வந்துட்டு எப்படி அக்ரி கொடுத்துருக்கோம் ஓப்பன் பண்ணேன். நார்மலாக நீங்கள் வந்து ஏதாவது இந்த கூகுள் டிரைவில் உங்களோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு இந்த மாதிரி ஏதாவது போட்டு ஓப்பன் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி நீங்களும் இதில் வந்துட்டு உங்கள் கூகுள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இப்போ என்னோடய மெயில் ஐடியை கொடுக்குறேன். கொடுத்துட்டு பாஸ்வேர்டு செட் பண்ண சொல்ல நீங்கள் செட் பண்ணிக்கங்க. இல்லை உங்களோட மெயிலில் என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்க அதே உங்களுக்கு லாகின் ஆகிரும். நீங்கள் மறுபடியும் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணும்போது அந்த மெயில் ஐடிக்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க. இது பாருங்கள், எனேபிள் ஆட்டோமேட்டிக் பேக்கப் கொடுக்குது. உங்களுக்கு தேவைப்பட்ட எனேபிள் ஆட்டோ பேக்கப் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் டேட்டா சீக்கிரம் தீர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அஸ்மி லேட்டர் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இது அப்லோடு ஃபைல் இருக்குது பாருங்கள். அப்லோட் ஃபைலில் நீங்கள் ஓகே பண்ணி உங்களுடைய மொபைலில் என்னென்ன ஃபோட்டோ இல்லை வீடியோ இல்லை ஏதாவது ஆடியோ எது நீங்கள் பேக்கப் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு ஈஸியாக பேக்கப் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃபோட்டோ நான் கொடுக்குறேன். இது இந்த மாதிரி பர்மிஷன் கேட்டாச்சுன்னா காட்டிட்டு கொடுத்துருங்க. அளவு பர்மிஷன் கேட்கும் கொடுத்துருங்க. அந்த கேமரா ஓப்பன் பண்ணுறேன். இப்போ அந்த மொபைல் கடையில் இந்த ஃபோட்டோ இருக்குது. அப்லோடு கீழே பாருங்கள், அப்லோடுன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு யூஸ் மொபைல் டிராஃபிக் வெயிட் ஃபார் வைஃபை யூஸ் மொபைல் டிராஃபிக்கே கொடுத்துருங்க. வைஃபை இருக்கிறவங்க வைஃபை கொடுத்துருங்க.
உங்களுக்கு அது கீழே பாருங்கள் அப்லோடிங் வித் செல்ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு பாருங்கள். அது அப்லோட் ஆகிட்டு இருக்கு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சேம் கூகுள் டிரைவ் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே கான்செப்ட் தான். நாளைக்கு இந்த மொபைலில் நம்மக்கிட்ட மொபைலே இல்லை, இருந்தாலும் நம்ம மொபைல் முக்கியமான ஒரு ஃபோட்டோ ஏதோ வீடியோ நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஒரு ப்ரௌசிங்ஸ்லையோ இல்லை ஃப்ரெண்டோட மொபைல்லையோ வாங்கி நம்ம இந்த வெப்சைட்டை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், யூஸ் பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷனில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.